Hello friends, welcome to Sara's Head. இப்போ first நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ஹெல்தியான ஆன்டி ஆக்சிடென்ட் டீ. நம்ம டெய்லி இந்த டீ நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா கோல்டு காஃபுக்கு செம்ம ரிலீஃபா இருக்கு. நீங்களும் ஒரு டைம் இந்த டீயை ட்ரை பண்ணுங்க. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் டீ பவுடர்ல வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி இருக்கிறதுனால கோல்டு காஃபுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கொடுக்கும். இது லாஸ்ட் வின்டர் சீசனில் இந்த டீ எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. பொதுவாகவே இந்த இப்போ இருக்க பேண்டமிக் சீசனில் நீங்கள் இந்த டீயை டெய்லி குடிக்கலாம். வாங்க இப்போ இந்த டீ எப்படி பண்ணலாம் நம்ம பார்க்கலாம். இந்த டீக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு சுக்கு 50 கிராம். சுக்கு வந்து நான் மிக்சியில் போட்டு அரைக்கணும் எல்லாத்தையுமே, அதனால் முழுசாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் பொடிச்சு வச்சுருக்கேன். மல்லி 80 கிராம், மிளகு 25 கிராம். இது வந்து நான் எடுத்துருக்கிறது வந்து வால் மிளகு, இது காரம் ஜாஸ்தியாக இருக்கும், அதனால் நான் 15 கிராம் எடுத்திருக்கேன். ஓமம் 15 கிராம், கிராம்பு 10 கிராம், பட்டை ஒரு பெரிய பீஸு அதை நான் உடச்சி வச்சுருக்கேன், திப்பிலி 5 கிராம், ஏலக்காய் 10 கிராம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா இப்போ பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். பாருங்கள், இப்போ நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுதான் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் டீ பவுடர். இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நல்லா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 1லேருந்து 1.5 மாதத்துக்கு எனக்கு வரும். நான் டெய்லி 2 வேளை யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு அரைச்சிக்கலாம். இப்போது இந்த டீ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். இப்போது நான் 2 பேருக்கு தேவையான தண்ணி வச்சுருக்கேன். 2 டம்ளருக்கு ஒரு 3 ஸ்பூன் பவுடர் போடுறேன். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. உங்களுக்கு பிளாக் டீ கலரில் வேணும் அப்படின்னா லைட்டாக கொஞ்சமாக இதோ இவ்வளோ அளவாக நான் வந்து டீ தூள் போடுறேன். இப்போ டீ கொதிச்சு வந்துருச்சு. நீங்கள் உங்களுக்கு கோல்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பனங்கற்கண்டு போட்டுக்கலாம், இல்லைனா நீங்கள் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுங்கள். ஒயிட் சுகர் யூஸ் பண்ண வேணாம். நான் இப்போது 2 பேத்துக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நிறைய சுகர் போட்டுறாதீங்க, அப்போ இந்த டீயில் உள்ள காரம் தெரியவே தெரியாது. சுகர் எப்போவுமே அளவாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், டீ ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் டெய்லி மார்னிங் ஈவினிங் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கோல்டு காஃப்லேருந்து பயங்கர ரிலீஃபாக இருக்கும். தலைவலி இருந்தால் கூட இந்த டீ குடிச்சிங்கன்னா பயங்கர ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இந்த டீயை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் உங்கள் அப்டேட்டை சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.